வெல்கம் டு ஆன்லைன் தமிழ். நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம் அப்படின்னா துணை ராணுவ படைப்பிரிவுகளிலே மிகவும் பழமையான படைப்பிரிவான அசாம் ரைஃபிள்ஸ்லேருந்து 2023க்கான ஒரு நோட்டிஃபிகேஷன் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. இந்த அசாம் ரைஃபிள்ஸை பொறுத்த வரைக்கும் மினிஸ்ட்ரி ஆஃப் ஹோம் அஃபேர்ஸ் கீழே வரும். அதாவது உள்துறை அமைச்சகத்தின் கீழ் தான் இது செயல்படும். இதுக்கு மேல் அண்ட் ஃபீமேல் ரெண்டு பேருமே எலிஜிபிள் தான். லாஸ்ட் டேட்டை பொறுத்த வரைக்கும் 30/7/2023க்குள்ளே நீங்கள் ஆன்லைன் மூலமாக விண்ணப்பிக்கிற மாதிரி இருக்கும். இதுக்கான ஃபுல் டீட்டெயில்ஸ் பார்க்குறதுக்கு முன்னாடி நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே ஆன் செட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோமே உங்கள் நோட்டிஃபிகேஷன் வரும். இதுக்கு யார் எலிஜிபிள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மேல் அண்ட் ஃபீமேல் ரெண்டு பேருமே இதுக்கு விண்ணப்பிக்க முடியும். நேஷனாலிட்டியை பொறுத்த வரைக்கும் நீங்கள் இந்தியனாக இருக்கணும். போஸ்ட்டை பொறுத்த வரைக்கும் ஜென்ரல் டியூட்டி, ரைஃபிள் மேன், ரைஃபிள் உமனுக்கான வேகன்சிஸ் தான் கொடுத்துருக்காங்க. டோட்டலாக எவ்வளோ வேகன்சி கொடுத்துருக்காங்க அப்படின்னா 81+ வேகன்சிஸ் கொடுத்துருக்காங்க. இதுக்கான அப்ளிகேஷன் டேட்டை பொறுத்த வரைக்கும் 1 ஜூலை 2023 30 ஜூலை 2023 வரைக்கும் நீங்கள் ஆன்லைன் மூலமாக தாராளமாக விண்ணப்பிச்சுக்கலாம். ரேலி டேட்டை பொறுத்த வரைக்கும் 7 ஆகஸ்ட் 2023 ஸ்டார்ட் பண்ணுறதா சொல்லியிருக்காங்க. அவங்களுடைய அஃபீஷியல் வெப்சைட்டான www.assamrifles.government.in இந்த ஒரு வெப்சைட்டில் போய் நீங்கள் தாராளமாக விண்ணப்பிச்சுக்கலாம். நெக்ஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னா எஜுகேஷன் குவாலிஃபிகேஷனை பொறுத்த வரைக்கும் போஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னா ரைஃபிள் மேன், ரைஃபிள் உமன், ஜெனரல் டியூட்டி. இதுக்கான குவாலிஃபிகேஷனை பொறுத்த வரைக்கும் நீங்கள் மெட்ரிகுலேஷன் பாஸ் ஆகிருக்கணும். அதாவது 10th நீங்கள் பாஸ் பண்ணியிருந்தாலே இதுக்கு தாராளமாக விண்ணப்பிக்க முடியும். நெக்ஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னா ஏஜ் லிமிட்டை பொறுத்த வரைக்கும் ஜென்ரல் அண்ட் ஓபிசி கேண்டிடேட்டுக்கு பார்த்தீங்க அப்படின்னா 18 வயதுலேருந்து 28 வயதுக்குள்ளே இருக்கணும். டேட் வைஸ் பார்த்தீங்க அப்படின்னா 1 ஆகஸ்ட் 1995 1 ஆகஸ்ட் 2005 நீங்கள் பிறந்திருக்கணும். எஸ்சி அண்ட் எஸ்டி கேண்டிடேட்டை பொறுத்த வரைக்கும் 18 வயதுலேருந்து 33 வயதுக்குள்ளே இருக்கணும். டேட் வைஸ் பார்த்தீங்க அப்படின்னா 1 ஆகஸ்ட் 1990 1 ஆகஸ்ட் 2005 நீங்கள் பிறந்திருக்கணும். அப்படி நீங்கள் பிறந்திருந்தீங்க அப்படின்னா மட்டும்தான் இதுக்கு நீங்கள் விண்ணப்பிக்க முடியும். ஃபிசிக்கல் ஸ்டாண்டர்டை பொறுத்த வரைக்கும் ஹைட்டு பார்த்தீங்க அப்படின்னா மேல் கேண்டிடேட்டுக்கு 170 சென்டிமீட்டர் இருக்கணும். ஃபீமேல் கேண்டிடேட்டுக்கு 157 சென்டிமீட்டர் இருக்கணும். செஸ்ட்டை பொறுத்த வரைக்கும் மேலுக்கு மட்டும்தான் மெஷர் பண்ணுவாங்க, ஃபீமேலுக்கு மெஷர் பண்ண மாட்டாங்க. மேலுக்கு பார்த்தீங்க அப்படின்னா நார்மலாக 80 சென்டிமீட்டர் இருக்கணும். மினிமம் 5 எக்ஸ்பென்சிவ் பண்ணுற மாதிரி இருக்கணும். எஸ்டி கேண்டிடேட்டுக்கு ரிலாக்ஸேஷனுமே கொடுத்துருக்காங்க. ஹைட்டில் பார்த்தீங்க அப்படின்னா மேலுக்கு 162.5 சென்டிமீட்டர் இருக்கணும். ஃபீமேலுக்கு 150 சென்டிமீட்டர் இருக்கணும். செஸ்ட்டை பொறுத்த வரைக்கும் 76 சென்டிமீட்டர் இருக்கணும். 5 எக்ஸ்பென்சிவ் பண்ணுற மாதிரி இருக்கும். இதுதான் உங்களுக்கான ஃபிசிக்கல் ஸ்டாண்டர்ட் டெஸ்ட். நெக்ஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னா அப்ளிகேஷன் ஃபீஸை பொறுத்த வரைக்கும் ஜென்ரல் அண்ட் ஓபிசி கேண்டிடேட் பார்த்தீங்க அப்படின்னா 100 ரூபி நீங்கள் பே பண்ணுற மாதிரி இருக்கும். எஸ்சி அண்ட் எஸ்டி கேண்டிடேட்டுக்கு ஃபீஸ் எக்ஸம்ப்டட் கொடுத்துருக்காங்க. நீங்கள் ஃபீஸ் பே பண்ண தேவையில்லை, ஃப்ரீயாகவே இந்த ஒரு அப்ளிகேஷனை நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். செலெக்ஷன் ப்ராசஸை பொறுத்த வரைக்கும் ஃபஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா ரெக்ரூட்மெண்ட் ரேலி இருக்கும். அதில் கேண்டிடேட் வெரிஃபிகேஷன், ஃபிசிக்கல் டெஸ்ட், ஸ்போர்ட்ஸ் ட்ரையல்லாம் இருக்கும். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷன் அண்ட் மெடிக்கல் எக்ஸாமினேஷன் இருக்கும். இந்த ஒரு ரெக்ரூட்மெண்ட்டுக்கு நீங்கள் அப்ளை பண்ணணும் அப்படின்னா நீங்கள் ஒரு ஸ்போர்ட்ஸ் பர்சனாக இருக்கணும். நீங்கள் ஸ்போர்ட்ஸ் பர்சனாக இருந்தீங்க அப்படின்னா மட்டும்தான் இந்த ஒரு அப்ளிகேஷனுக்கு நீங்கள் அப்ளை பண்ண முடியும். ஸ்போர்ட்ஸுக்கான டிசிப்ளின் கொடுத்துருக்காங்க. டிசிப்ளினை பொறுத்த வரைக்கும் ஃபுட்பால்லேருந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சில பொசிஷன் கொடுத்துருக்காங்க. டோட்டலாக மேலுக்கு பார்த்தீங்க அப்படின்னா 5 வேகன்சியும் ஃபீமேலுக்கு 5 வேகன்சியும் கொடுத்துருக்காங்க. டோட்டலாக இந்த ஃபுட்பால்லேருந்து மட்டும் பார்த்தீங்க அப்படின்னா 10 வேகன்சி இருக்குது. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா அத்லெட்டிக்ஸை பொறுத்த வரைக்கும் ஈவெண்ட்ஸ்லாம் கொடுத்துருக்காங்க. 100 மீட்டர், 200 மீட்டர், 400 மீட்டர், 800 மீட்டர், 1500 மீட்டர் இந்த மாதிரியான ஈவெண்ட்ஸ்லாம் கொடுத்துருக்காங்க. டோட்டலாக பார்த்தீங்க அப்படின்னா மேலுக்கு 12 வேகன்சியும் ஃபீமேலுக்கு 12 வேகன்சியும் இருக்குது. டோட்டலாக இந்த அத்லெட்டிக்ஸ்லேருந்து பார்த்தீங்க அப்படின்னா 24 வேகன்சி இருக்குது. ரோவிங்கை பொறுத்த வரைக்கும் ஒரு சில ஈவெண்ட் கொடுத்துருக்காங்க. டோட்டலாக மேல்லேருந்து பார்த்தீங்க அப்படின்னா 5 வேகன்சியும் ஃபீமேலுக்கு 5 வேகன்சியும் கொடுத்துருக்காங்க. டோட்டலாக 10 வேகன்சி கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னா பெனக்ஸ்லேட், இதுக்கான வெயிட் கேட்டகரி கொடுத்துருக்காங்க. டோட்டலாக மேல்லேருந்து 4 வேகன்சியும் ஃபீமேலுக்கு எந்த ஒரு வேகன்சியும் அவங்க கொடுக்கல. கிராஸ் கவுண்ட்ரியை பொறுத்த வரைக்கும் மேல்லேருந்து பார்த்தீங்க அப்படின்னா 5 வேகன்சி கொடுத்துருக்காங்க. ஃபீமேலுக்கு பார்த்தீங்க அப்படின்னா 7 வேகன்சி இருக்குது. டோட்டலாக 11 வேகன்சி இதில் கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னா பாக்ஸிலேருந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கான வெயிட் கேட்டகரி கொடுத்துருக்காங்க. மேலுக்கு டோட்டலாக 5 வேகன்சியும் ஃபீமேலுக்கு 5 வேகன்சியும் கொடுத்துருக்காங்க. டோட்டலாக 10 வேகன்சி இந்த பாக்ஸிங்கில் இருக்குது. பேட்மிண்டன்லேருந்து மேலுக்கு 3 வேகன்சியும் ஃபீமேலுக்கு 2 வேகன்சியும் கொடுத்துருக்காங்க. டோட்டலாக 5 வேகன்சி இந்த பேட்மிண்டன்லேருந்து இருக்குது. மேலுக்கு டோட்டலாக 43 வேகன்சியும் ஃபீமேலுக்கு 38 வேகன்சியும் கொடுத்துருக்காங்க. டோட்டலாக எவ்வளோ வேகன்சி இருக்குது அப்படின்னா 81 வேகன்சி கொடுத்துருக்காங்க. இதுக்கு அப்ளை பண்ணுறதுக்கு நீங்கள் கம்பல்சரி பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் சர்டிஃபிகேட் வச்சுருக்கணும். உங்களுடைய ஸ்போர்ட்ஸ் சர்டிஃபிகேட்டை பொறுத்த வரைக்கும் இன்டர்நேஷ்னல் காம்படிஷனுக்கு பார்த்தீங்க அப்படின்னா செக்ரட்டரி ஆஃப் நேஷனல் ஃபெடரேஷன் ஆஃப் கேம் கன்சிடர்ட் அங்கே நீங்கள் சர்டிஃபிகேட் வாங்கியிருக்கணும்.
நேஷனல் காம்படிஷனை பொறுத்த வரைக்கும் செக்ரட்டரி ஆஃப் நேஷனல் ஃபெடரேஷன் ஆஃப் செக்ரட்டரி ஆஃப் ஸ்டேட் அசோசியேஷனில் நீங்கள் வாங்கியிருக்கணும். இன்டர் யூனிவர்சிட்டி டோர்னமெண்ட்டை பொறுத்த வரைக்கும் டீன் ஆஃப் ஸ்போர்ட்ஸ் ஆர் அதர் ஆஃபீஸர் இன் ஓவரால் சார்ஜ் ஸ்போர்ட்ஸ் ஆஃப் யூனிவர்சிட்டியில் நீங்கள் வாங்கியிருக்கணும். நேஷனல் ஸ்போர்ட்ஸ் கேம்ஸில் பார்த்தீங்க அப்படின்னா டைரக்டர் ஆர் அடிஷ்னல் ஜாயின்ட் ஆர் டெப்யூட்டி டைரக்டர் ஆர் ஓவர் சார்ஜ் ஆஃப் ஸ்போர்ட்ஸ் அங்கே வந்து நீங்கள் உங்களுக்கான சர்டிஃபிகேட்டை வாங்கியிருக்கணும். நேஷனல் அவார்டு இன் ஃபிசிக்கல் எஃபிஷியன்ட்டை பொறுத்த வரைக்கும் செக்ரட்டரி அல்லது அதர் ஆஃபீஸர்கிட்ட உங்களுக்கான சர்டிஃபிகேட்டை நீங்கள் வந்து வாங்கியிருக்கணும். இதுக்கு நீங்கள் எலிஜிபிளாக இருந்தீங்க அப்படின்னா அவங்களுடைய அஃபீஷியல் வெப்சைட் www.assamrifle.government.in இந்த ஒரு வெப்சைட்டில் போய் 30 ஜூலை 2023 நீங்கள் ஆன்லைன் மூலமாக விண்ணப்பிச்சுக்கலாம். இந்த ஒரு வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணிக்கோங்க. இது போன்ற தகவலை நீங்கள் தொடர்ந்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்முடைய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே ஆளுன்னு செட் பண்ணிச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நன்றி, வணக்கம்.